இந்த வண்டி ஆல்ரெடி நம்ம வந்து டீசல் வண்டி, நம்ம ஏற்கனவே வந்து நிறைய வெர்ஷன்ஸ் இதை பற்றி நிறைய பேர் பேசிட்டாங்க. பட் இருந்தாலும் நம்ம இந்த டீசல் வெஹிக்கிளில் நமக்கு இந்த இன்ஜின் டைப் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்த்துருவோம். ஸோ இந்த இன்ஜினை பொறுத்தளவில் இதில் நமக்கு வந்து 1500 cc நமக்கு வந்து டீசல் இன்ஜின் இதில் வந்து கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு முன்னால் வந்து ரெவோட்ரான் இன்ஜினும் இல்லை அப்படின்னு சொல்லியாச்சுன்னா நம்ம வந்து மயோடெக் அந்த இன்ஜினே யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஓகே, அது ரெண்டையும் இங்கே நமக்கு மிங்கிள் பண்ணி கிரியோ ஜெட்டை நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் பெர்ஃபார்மன்ஸை வந்து இதில் நிறையவே இன்க்ரீஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது நம்ம டிரைவிங் பண்ணி பார்க்கும்போது தான் அதனுடைய விஷயங்கள் தெரியும். ஓகே, இப்போ நம்ம அந்த வண்டியை ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம். ஸ்டார்ட் பண்ணி பார்க்கும்போது எப்படி அந்த இன்ஜினுடைய பே லுக்கிங் எப்படி இருக்குது, அந்த வைப்ரேஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து ஃபீல் பண்ணி பார்ப்போம். எஸ், பொதுவாகவே அந்த என்ஜின் ஸ்டார்ட் ஆகும்போது நமக்கு இருக்கக்கூடிய அந்த டாட்டாவில் அந்த ஷேக்கிங் வந்து இதில் இருக்க தான் செய்யுது. பட் எனிஹவ் ஆன் பண்ணதுக்கப்புறம் அந்த ஷேக்கிங்கிறது அப்படி இல்லை. நாய்ஸும் வந்து ஒரு டீசல் இன்ஜினுக்கான நாய்ஸ் மாதிரியே ஃபீல் ஆகலை. ஏன்னா இதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா அந்த கர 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 கரன்னு சவுண்டு கேட்கும். பட் இப்போ அந்த மாதிரி சவுண்டு இல்லை.